you're rolling up, Uber black Cadillac, high heel boots and a sexy body full of tats. Baby's bad, oh baby's hella bad. After her there ain't no coming back. Wanna take a run at that? I think she's feeling me. Turn it up a few degrees. My வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக யாருமே போய் பார்க்க முடியாத ஒரு வீடியோ. ஸோ அந்த வீடியோ தான் உங்களுக்கு இப்போ நான் கொண்டு வரேன். ஓப்போ ஃபேக்ட்ரிக்கு உள்ளே போய் ஓப்போவோட ஃபோன்கள் குறிப்பாக இந்த ரெனோ 8 சீரிஸ் எப்படி ஸ்ட்ரெஸ் டெஸ்ட்லலாம் எப்படி கொண்டு வராங்க, என்ன மாதிரி டெஸ்ட்டுக்கு உட்படுத்துகிறாங்க, அதெல்லாம் பற்றி நான் காணிக்க போகிறேன். பல டெஸ்ட் இருக்குது, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டெஸ்ட். இந்த மாதிரிலாம் டெஸ்ட் பண்ணியா நம்ம கையில் ஒரு ஃபோன் வருது அப்படிலாம் கூட நீங்கள் நினைப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான டெஸ்ட்டுகளை அவங்க பண்ணுறதை நான் எடுத்து உங்களுக்கு காண்பிக்கிறேன். ஸோ தொடர்ந்து இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பல சூப்பரான டெஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓப்போவோட ஃபேக்ட்ரி நொய்டாவில் இருக்குது. ஸோ அந்த ஃபேக்ட்ரி தான் போய் நான் இதை பார்த்தேன். ஸோ அந்த டெஸ்ட்டுகளை நம்ம பார்க்கலாம். இதில் காண்பிக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா ரெனோ 8 சீரீஸில் உள்ள ஃபோன்கள். இந்த ஃபோன்களை எப்படி டூரபிலிட்டி மற்றும் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு எப்படி உட்படுத்துகிறாங்க, குவாலிட்டி செக்லாம் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ இந்த ஃபோன்களில் டெஸ்டிங் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபோன்கள் தயாரிக்கிறாங்களா அந்த ஒவ்வொரு பேட்ச்லேயும் சில ஃபோன்களை எடுத்து இந்த மாதிரி டெஸ்ட்டுக்கு உட்படுத்தி அதை குவாலிட்டி டெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய சேம்பர்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ என்னென்ன சேம்பர்ஸ் ஃபஸ்ட்டு இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ முதல்ல இது பார்த்திங்கன்னா கோல்ட் அண்ட் தெர்மல் ஷாக் டெஸ்டிங் மிஷின் போட்டிருக்காங்க. ஸோ இதுக்குள்ளே இந்த இப்போதைக்கு பார்க்குறது ரெனோ 8 சீரீஸில் உள்ள ஃபோன்கள்லாம் ஒரு நாளுக்கு இந்த ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி இதுக்குள்ளே வச்சுருவாங்க. ஸோ இதில் பார்த்திங்கன்னா பல டிஃப்ரெண்ட் டெம்பரேச்சரில் இது உட்படுத்துது. கோல்டாகவும் இருக்கும், ஹாட்டாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பல கண்டிஷனில் இந்த ஃபோனு உள்ளே இருக்கும் ஒரு நாளைக்கு. அடுத்த நாள் இதை ஓப்பன் பண்ணி இந்த ஃபோனை பவர் ஆன் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு. ஸோ இந்த அடுத்த மிஷின் பார்த்திங்கன்னா என்விரான்மெண்ட் சேம்பர்னு போட்டிருக்காங்க. ஸோ இதுலேயும் பார்த்திங்கன்னா பல டெம்பரேச்சர் மாறும். ஸோ குறைவான டெம்பரேச்சர்லேருந்து அதிக டெம்பரேச்சர் மாறி ரேண்டமாக மாறிட்டே இருக்கும். ஆனால் இதுக்குள்ளே இப்போதைக்கு நீங்கள் ரெனோ 8 சீரிஸ் ஃபோன்கள் வச்சுருக்காங்க உள்ள. ஸோ இது பார்த்திங்கன்னா பவர் ஆன் பண்ணி வைப்பாங்க. ஸோ பவர் ஆன் பண்ணிவிட்டு பேக்ரவுண்டில் பல ஃபங்க்ஷன்ஸ் ப்ரோக்ராம் ரன் ஆகிட்டு இருக்கும். ஸோ காலிங்கில் வைஃபை, ஜிபிஎஸ், வாய்ஸு, ப்ரௌசர் ஓப்பன் பண்ணி, டிஸ்பிளே, வீடியோ ரன் பண்ணி, இந்த மாதிரி பல ப்ரோக்ராம் ரன் பண்ணி ஒவ்வொரு நாளுக்கு ஒரு சைக்கிள் அப்படி ஒரு 7 நாட்கள் தொடர்ச்சியாக இதை டெஸ்ட் பண்ணுவாங்க. அப்புறம் அதை எடுத்து அது எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத டெஸ்ட் பண்ணி பார்க்குறது தான் இந்த சேம்பரில். ஸோ மாறுபட்ட டெம்பரேச்சரில் இது ரன் ஆகுது. இப்போ அடுத்த மிஷின் பார்த்திங்கன்னா இது -15 டிகிரியில் இந்த சேம்பரில் உள்ள டெம்பரேச்சர் இருக்குது. இதுக்குள்ளே ஃபோனை வச்சு ஒரு 7 நாள் அப்படியே ஃபோனை வச்சுருவாங்க. அதுக்கு அடுத்தது எடுத்து இது எப்படி ஹேண்டில் ஆகுதுன்னு பார்ப்பாங்க. -15 டிகிரிலாம் நம்ம ஃபோன்களில் இந்த ஃப்ரீசர் சேம்பர் இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஒரு டெம்பரேச்சரில் இதை உள்ள வைக்கிறாங்க. இப்போ அந்த அடுத்த மிஷின் பார்த்திங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சர் அதாவது -50 டிகிரியில் இப்போ இருக்குது. ஸோ இதுக்குள்ளே ஃபோன் வச்சுருக்காங்க. ஸோ இது ஆன் ஆகும் இருக்கலாம், ஆஃப் ஆகும் வச்சு ஃபோனை உள்ளே வைப்பாங்க. ஸோ இந்த எக்ஸ்ட்ரீம் -50ல் ஃபோன் எப்படி பெர்ஃபார்ம் ஆகுதுன்னு பார்ப்பாங்க. ஸோ இப்போ நான் திடீர்னு ஹிமாலயா மவுண்டனுக்கு போகிறோம், ரொம்ப அங்கே குளிர், இல்லாட்டி சைபீரியாவுக்கு போகிறீங்க, கனடாலெல்லாம் பல பகுதிகளில் -50லாம் போகும். ஸோ அங்கெல்லாம் ஃபோன் கொண்டு போனீங்கன்னா ஹேண்டில் ஆகுறதா பார்க்குறதுக்கான ஒரு டெஸ்ட்டு தான் இந்த மிஷினில் ரன் ஆகுது. அடுத்து பார்த்திங்கன்னா ரெயின் டெஸ்ட் சேம்பர். இப்போ ஃபோன்கள் பார்த்திங்கன்னா முழுமையாக வாட்டர் ரெசிஸ்டன்ட் இல்லாட்டி கூட நம்ம மழையிலலாம் போகும்போது கூட டேமேஜ் ஆகக்கூடாது இல்லையா. ஸோ அதுக்கான ஸ்டிமுலேஷன் தான் இங்கே நடக்குது. ஸோ இது ரெயின் டெஸ்ட் சேம்பர். இந்த மாதிரி ஃபோனை ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. மேலே மழை பெய்யுது மாதிரி இங்கே தண்ணி மேலே பட்டுருக்கு. ஸோ சுற்றிட்டே இருக்கும். இது ஒரு 10 நிமிஷம் கிளாக் வைஸில், 10 நிமிஷம் ஆன்டி கிளாக் வைஸ்னு அப்படி சுற்றிட்டு இருக்கு. ஸோ இதில் இந்த தண்ணியில் இந்த ஃபோன் எப்படி ஹேண்டில் ஆகுது, மழையில் இந்த ஃபோன் எப்படி ஹேண்டில் ஆகுதுன்றத டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க இந்த மிஷினில். சூப்பராக இருக்கு இல்லையா. அடுத்த சேம்பர் பார்த்திங்கன்னா இங்கே 40 to 50 டிகிரி சென்டிகிரேட்டில் ஃபோனை வச்சு டெஸ்ட் பண்ணுறாங்க. இது அடுத்து மேக்ஸிமம் எக்ஸ்ட்ரீம் ஹீட், அதாவது 70 to 80 டிகிரியில் ஃபோன் எப்படி ஹேண்டில் ஆகுது. ஸோ இப்போ டஸ்ட் சேம்பர். இப்போ நம்ம ஊர்லலாம் பார்த்திங்கன்னா அதிகமாக தூசிலாம் இருக்குது. ஸோ ஃபோனுக்கு உள்ளே தூசி போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஆடியோ ஜாக்கு உள்ளே போயிடலாம், இந்த யூஎஸ்பி போர்ட்டு உள்ளே ஓடி போயிடலாம், ஸ்பீக்கர் சேம்பருக்குள்ளே டஸ்ட்டு போகலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு டஸ்ட் சூழ்நிலையில் ஃபோனில் என்ன மாதிரி டஸ்ட்லாம் எப்படிலாம் உள்ளே போகுது, அதனால் டேமேஜ் எதாவது வருமா அப்படிலாம் பார்க்குறதுக்கான ஒரு சேம்பர் இது. ஸோ ஃபோனை இப்படி தொங்க விட்டுருக்காங்க. இனி இதில் டஸ்ட்டு அடிப்பாங்க. ஸோ பல சுற்றி டஸ்ட்டு இதில் ஃபோனில் போகும். ஸோ அதுக்கு அடுத்தது டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க டஸ்ட் எந்த அளவுக்கு ஃபோனை பாதிக்குதுன்னு. ஸோ அதுக்கான ஒரு டெஸ்டிங் சேம்பர் தான் இது. என்னெல்லாம் பண்ணுறாங்க பாருங்கள்.
அடுத்து வந்து இது வந்து ஹியூமிடிட்டி ப்ளஸ் டெம்பரேச்சர் டெஸ்ட். ஏற்கனவே வந்து டெம்பரேச்சர் வந்து வேறு வேறு டெம்பரேச்சரில் எப்படி ஹேண்டில் ஆகுதுன்னு பார்த்தோம். இதில் வந்து எக்ஸ்ட்ரீம் ஹியூமிடிட்டியில் உங்களுக்கு எப்படி ஹேண்டில் ஆகுது. ஸோ இப்போ இந்த சேம்பரில் உள்ள வந்து பார்த்திங்கன்னா 65 டிகிரி ஹீட்டு, அப்புறம் ஒரு 95 டிகிரி ஹியூமிடிட்டி வச்சுருக்காங்க. ஸோ அதிகமான ஒரு ஹியூமிடிட்டி. ஸோ வந்து ரொம்ப நைப்பான ஒரு சூழ்நிலை. ஸோ நைன்னு இருக்கும்ல சில வெதர். ஸோ அந்த இதில் வந்து மாய்ஸ்சர்லாம் உள்ளுக்கு போகுமா, டேமேஜ் ஆகுமா, என்ன மாதிரியான சிச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் ஆகுது, ஆப்ஸ்லாம் ரன் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்து ப்ரோக்ராம்லாம் ரன் ஆகும் ஃபோனில். ஸோ அந்த நேரத்தில் வந்து இந்த ஹியூமிடிட்டி எப்படி ஹேண்டில் பண்ணுறதுக்கு பார்க்குறதுக்கான ஒரு சேம்பர் டெஸ்ட் இது. ஸோ அதே மாதிரி தான் இது வந்து இன்னொரு மிஷின். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 55 டிகிரி டெம்பரேச்சர் மற்றும் 95% ஹியூமிடிட்டியில் டெஸ்ட் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு டெஸ்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ட்ராப் அண்ட் டம்பிள் டெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. வாஷிங் மிஷின் மாதிரி இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.2 மீட்டரில் ஃபோனை வந்து உள்ளே ட்ராப் பண்ணிடுவாங்க. அப்புறம் வந்து சுற்றும். அதாவது ஒரு நிமிஷத்துக்கு 9 ரொட்டேஷன் ஆகும். அப்படி மொத்தம் 150 ரொட்டேஷன் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்படி ரொட்டேஷன் பண்ணும்போது உள்ள இன்டர்னலாக ஏதாவது பாதிப்பு வருதா, உள்ளே வந்து இந்த மதர் போர்டு ஐசிலாம் நிறைய இருக்கும் இல்லையா, அதிலலாம் ஏதாவது ப்ராப்ளம் வருமா, அந்த கனெக்டர்லலாம் ஏதாவது ப்ராப்ளம் வருமா, அந்த மாதிரி குலுக்கி எடுக்கும்போது அதெல்லாம் இதில் போட்டு வந்து எடுத்து பார்த்து அவங்க டெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ உள்ளே போட்டு ட்ராப் பண்ணி ஒரு 150 ரொட்டேஷனுக்கு அப்புறம் வந்து ஃபோனை வெளியே எடுத்து டெஸ்ட் பண்ணிலாம் பார்ப்பாங்க. ப்ரோக்ராம்லாம் ரன் பண்ணி இது எப்படி இருக்குன்னு செக் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ட்ராப் அண்ட் டம்பிள் டெஸ்ட் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். இப்போ நம்ம ஒரு ஃபோன் வந்து கையில் வச்சுருக்கோம். சில இடத்துல நம்ம வந்து அமுக்கி ப்ரெஸ் பண்ணிடுவோம் இல்லையா. சில ஒரு ஃபோன் வச்சுருக்கீங்க, அதுக்கு மேலே ஏதாவது கொஞ்சம் ப்ரெஷர் பாயிண்டில் வந்து படுது அதிகமாக. அப்படி பண்ணும்போது உள்ளே ஏதாவது டேமேஜ் வருமா, இல்லாட்டி நீங்கள் கிரிக்கெட் விளையாடிங்க பால் வந்து ஃபோனில் தட்டுது, அப்போ உள்ளே வந்து ஏதாவது டேமேஜ் ஆகுமா, அது பார்க்குறதுக்கு தான் இந்த ஸ்டீல் பால் டெஸ்ட். ஸோ இந்த ஒவ்வொரு பாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 to 250 கிராம்ஸ் வெயிட் இருக்குது. ஸோ இந்த ஃபோனில் வந்து கீழே வச்சுட்டு இந்த குறிப்பிட்ட பாயிண்டில் வந்து இந்த பாலை வந்து ட்ராப் பண்ணுறாங்க. ஸோ அந்தந்த ட்ராப் பண்ணும்போது அந்த பாயிண்டில் ஏதாவது சேதாரம் வருதா, ஸோ இந்த பாயிண்டில் விழும்போது அதனால் வேறு ஏதாவது சேதாரம் வருதா, அதெல்லாம் நோட் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்டீல் பால் டெஸ்ட் இது. ஸோ என்னெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு பாருங்கள். நம்ம ஒரு ஃபோன் எடுத்து கையில் சும்மா வச்சு குரலாம் சொல்லிக்கும், ஆனால் இந்த அளவுக்கு டெஸ்ட்லாம் பண்ணி தான் நம்ம கைக்கு வருது ஒரு ஃபோன். எந்த அளவுக்கு வித்தியாசமான டெஸ்ட்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு ஜீன்ஸ் துணி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து பலரும் வந்து ஃபோனை வந்து பின்பக்கம் பாக்கெட்டில் வைக்கிறோம். பாக்கெட்டில் வச்சுட்டு சில நேரம் வந்து உட்காரலாம் செய்கிறோம் இல்லையா, அதற்கு ஏதாவது டேமேஜ் ஆகும் பார்க்குறதுக்கு அதை சிமுலேட் பண்ணதுக்கான ஒரு டெஸ்ட் இது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஜீன் கிளாத் வந்து இந்த மிஷின் வச்சுருக்காங்க. இதில் வந்து இந்த ஃபோனை வந்து உள்ளே வைக்கிறாங்க. அப்புறம் இது வந்து மேலே வந்து ப்ரெஸ் ஆகுது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு டெஸ்ட்டு பண்ணி தான் ஒரு ஃபோன் வருதுன்னு நினச்சி பார்த்தா அத்தால சுற்றுதுப்பா. ஒரு ஜீன் பாக்கெட்டில் நீங்கள் வச்சு உட்கார்ந்தா அந்த ஃபோனுக்கு இம்பேக்ட் வருமாங்கிறத டெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு கருவி இது. இது வந்து பார்த்தீங்கன்னா வயர் பெண்டிங் டெஸ்ட். இப்போ நம்ம வந்து ஃபோனை வந்து சார்ஜில் போட்டுக்கோம், திடீர்னு ஃபோன் வந்து கீழே விழுந்துடும், கேபிளில் தொங்கிட்டு இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் அந்த பெண்டிங் டெஸ்ட்டில் ஏதாவது ஆகுதா, எவ்வளோ அந்த வெயிட்டு வந்து தாங்குமா அந்த ஒயரு, அப்படி பெண்ட் ஆகும்போது ஏதாவது பிரச்சனை வருமா, அந்த ப்ரெஷரில் இழுக்கும்போது அந்த ஒயரில் எதனால் பிரச்சனை வருமா, அதெல்லாம் பார்க்குறதுக்கான ஒயர் பெண்டிங் டெஸ்ட் இது. ஸோ இந்த மாதிரி வந்து மிஷினில் வச்சு அந்த அசைச்சு டெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கான ஒயர் பெண்டிங் டெஸ்ட், வெயிட் தாங்குதெல்லாம் பற்றி பார்க்குறாங்க. இப்போ இது வந்து ஜிபிஎஸ்லாம் வந்து டெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கான ஒரு மிஷின் இது. ஸோ சிக்னல்லாம் எப்படி இருக்குது அதெல்லாம் பார்க்குறதுக்கான ஒரு டெஸ்ட். இது வந்து பார்த்திங்கன்னா ட்ராப் டெஸ்ட். இப்போ நம்ம ஃபோனு வந்து கீழேருந்து டப்புன்னு கீழே விழுந்து டப்புன்னு போயிடுது. ஆனால் இங்கே வந்து மெனக்கிட்டு இதை ட்ராப் டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. 1/2 மீட்ரு, 1 மீட்ரு, 1.5 மீட்ரு, 5 மீட்டர்லேருந்து ட்ராப் டெஸ்ட் பண்ணி கீழே கிளாஸ் பிரேக் ஆகுதோ இல்லையோ, உள்ளே அதனால் ஏதாவது சேதாரம் வருதா, மதர் போர்டுக்கு ஏதாவது பிரச்சனை வருவா, அதெல்லாம் வந்து முக்கியமாக பார்க்குறாங்க. ஏன்னா உள்ள ஷேக் ஆகும்போது உள்ள ஸ்க்ரூலாம் லூஸ் ஆயிரும், மதர் போர்டு கனெக்டருக்கெலாம் வந்து டேமேஜ் ஆகலாம். டிஸ்பிளேயை விட உள்ள என்னெல்லாம் சேதாரம் ஆகுறதுக்கான ஒரு ட்ராப் டெஸ்ட் இது. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீனை வந்து ஃப்ளாட்டாக கீழே விழுந்தால் என்ன மாதிரி இம்பேக்ட் வரும் அதெல்லாம் பார்க்குறதுக்கான ஒரு ஸ்க்ரீன் ஃப்ளாட் ட்ராப் டெஸ்ட் இது. எத்தனை பேர் இப்படி உங்கள் ஃபோன் டிஸ்பிளேலாம் உடச்சிருக்கீங்கன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இப்போ இது பார்த்திங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். நம்ம வந்து ஃபோனை வந்து சார்ஜில் வச்சுருக்கோம், இல்லாட்டி நீங்கள் வந்து கம்ப்யூட்டரில் நீங்கள் ஃபோன் டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்க, அந்த யூஎஸ்பி கேபிளை வந்து வாங்கின புதுசில் நம்ம வந்து கவனமாக வெளியே எடுப்போம். ஆனால் யூஸ் பண்ண வந்து அப்படி இடுக்கி திருக்கி டக்குன்னு வெளியே எடுத்துருவோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து கேஷுவலாக ரஃப்பாக நீங்கள் ஹேண்டில் ஆகும்போது இந்த யூஎஸ்பி போர்ட் வந்து ஒழுங்காக வேலை செய்யுதா, டேமேஜ் ஆகுமா,
அதெல்லாம் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி அசைச்சு டெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ வந்து லெஃப்ட் அண்ட் ரைட்டு, டாப் அப் அண்ட் டவுனு அசைச்சு அது வந்து எப்படி ஹேண்டில் ஆகுதுன்னு பார்க்குறதுக்கான இந்த ஸ்டர்டினஸை பார்க்குறதுக்காக ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் இது. ஸோ இந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவமாக பார்த்து தான் நம்ம கையில் ஒரு ஃபோன் வருது பாருங்கள். அதே மாதிரி ஹெட்ஃபோன். ஸோ ஹெட்ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு சொருவோம், டக்குன்னு வெளியே எடுப்போம், அதை அப்படி பெண்டு பண்ணுவோம், இப்படி பெண்டு பண்ணுவோம். சில நேரம் வந்து ஃபோனு கீழே விழும் நேரத்தில் ஹெட்ஃபோனை வயர்டு ஹெட்ஃபோனை வச்சு நம்ம ஃபோனை அப்படி தூக்கலாம் கூட செஞ்சுருவோம். ஸோ அந்த ஹெட்ஃபோன் பெண்டிங் டெஸ்ட் வந்து இதில் வந்து ட்ரை பண்ணி பார்க்காங்க. அந்த ஒயர் வந்து ஹோல்ட் ஆகுது இல்லையா அந்த ஆடியோ ஜாக்கில். ஸோ அதுக்கான ஒரு டெஸ்ட் இது. ஸோ அதுக்கான ஒரு ஸ்ட்ரெஸ் டெஸ்ட். இது வந்து ஒரு மைக்ரோ ட்ராப் டெஸ்ட்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஃபோனை வந்து நம்ம வந்து டேபிளில் அப்படி வைக்கிறோம். டக்குன்னு இப்போ ஃபஸ்ட்டு வாங்கின புதுசில் மெதுவாக வைப்போம், அப்புறம் வந்து டக்குன்னு கீழே வச்சுருவோம், டக்குன்னு தூக்கி போடுவோம். ஸோ அந்த சின்ன ட்ராப்பை எப்படி ஹேண்டில் ஆகுன்னு பார்க்கக்கூடிய மைக்ரோ ட்ராப் டெஸ்ட்னு சொல்கிறாங்க இதை. அதே மாதிரி இது வந்து பல சைட்லேயும் வந்து அந்த ட்ராப் பண்ணி பார்க்காங்க. சைடு வைஸு ஸ்ட்ரைட்டாக அதெல்லாம் வச்சு பல பொசிஷனில் 6 சைட்லேயும் வச்சு ட்ராப் பண்ணி இந்த டெஸ்ட் வந்து நடத்துகிறாங்க. இது வந்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டெஸ்ட்டு. இது வந்து எலக்ட்ரோஸ்டாட்டிக் டிஸ்சார்ஜ் டெஸ்ட்னு சொல்லுவாங்க. திடீர்னு நம்ம கையில் வந்து ஷாக் அடிக்கும் தெரியுமா? ஸோ நம்ம பாடியில் வந்து ஒரு கரண்ட் வரும், எலக்ட்ரோஸ்டாட்டிக் கரண்ட்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபிசிக்ஸ் ஏதாவது தெரிஞ்சவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும். பட் நம்மளுக்கே தெரிஞ்சிருப்போம், சில நேரத்தில் நம்ம எதையாவது தொட்டால் பாடியில் ஒரு ஷாக் அடிக்கும். ஸோ அது வந்து ஒரு ஃபோனை இம்பேக்ட் பண்ணுமா, நம்ம பாடியோட அந்த கரண்ட் வந்து அந்த ஃபோனை இம்பேக்ட் பண்ணுமாங்கிறத பார்க்குறதுக்கான ஒரு டெஸ்ட்டு. ஸோ அதை ஒரு ஸ்டிமுலேட் பண்ணி அந்த எப்படி ஹேண்டில் ஆகுதுன்னு பார்க்குறாங்க இங்கே. அதே மாதிரி நம்ம வந்து ஃபோனை வந்து கம்ப்யூட்டரில் கனெக்ட் பண்ணுவோம், அந்த நேரத்தில் வந்து ஸ்டாட்டிக் கரண்ட் வந்துச்சுன்னா அது எப்படி ஹேண்டில் ஆகுது அதையும் பார்க்குறதுக்காக இந்த மாதிரி டெஸ்ட் நடத்துகிறாங்க. இது வந்து ஒரு 1.5 நாளுக்கு இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணுவாங்களாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு டீட்டெயிலான டெஸ்ட் வந்து இங்கே நடத்துகிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா வைஃபை, ஓடிஏ, டார்க் சேம்பர்னு சொல்கிறாங்க. இதில் வந்து 2G, 3G, 4G, 5G அதுக்கான ஃப்ரீக்குவென்சி, வலைவரிசை, ஆல் பேண்டு அதெல்லாம் வந்து இங்கே வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. இங்கே வந்து ரப்பர் ஃபிக்ஷன் டெஸ்ட்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரப்பரை வச்சு யார் இந்த மாதிரிலாம் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. யாராவது சில நேரம் வந்து பென்சில் வச்சு வரைஞ்சிக்கிட்டு ரப்பர் வச்சு அடிப்பாங்களா? அப்படி அழிச்சா அது எப்படி ஹேண்டில் ஆகுதுன்னு பார்க்குறதுக்கு அந்த பெயிண்ட்லாம் வந்துருமாங்கிறத பார்க்குறதுக்கான ஒரு டெஸ்ட்டு தான். இங்கே வந்து கேமரா ஆடியோ டெஸ்ட் ரூம் இது. ஸோ இங்கே வந்து இந்த கேமரா பெர்ஃபார்மன்ஸில் வந்து செக் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஹீட்டிங் டெஸ்ட்டும் நடத்துகிறாங்க. அதாவது நீங்கள் வந்து யூடியூப் பார்க்கும்போது இல்லை கேம் விளையாடும்போது எந்த மாதிரி ஹீட்டிங் டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகுது, எந்தெந்த இடத்துல வந்து இன்க்ரீஸ் ஆகுதுன்னு பார்க்குறதுக்காக இந்த தெர்மல் கன் வச்சுருக்காங்க. ஸோ இதை வச்சு நீங்கள் பார்க்கும்போது எந்தெந்த ஏரியா ஹீட் ஆகுதுன்னு அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ எந்த பாயிண்டில் வந்து அதிகமாக ஹீட் ஆகுது அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த டெஸ்ட்லாம் வந்து இங்கே நடத்துகிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சால்ட் ஸ்ப்ரே டெஸ்ட் ரூம். இப்போ வந்து எங்கள் ஊர் கன்னியாகுமரியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் மெட்ராஸ்காரங்கன்னா கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம காற்றுல வந்து அதிகமாக உப்பு தன்மை இருக்கும். ஸோ நைப்பு தன்மை வந்து காற்றுல வந்து உப்பு அதிகமாக இருக்கும். ஸோ அதில் வந்து இந்த ஃபோன் எப்படி ஹேண்டில் ஆகுதுன்னு பார்க்குறதுக்காக சால்ட் ஸ்ப்ரே டெஸ்ட் வந்து இங்கே நடத்துகிறாங்க. ஸோ அதையும் பண்ணி தான் வந்து ஒரு ஃபோனை வந்து கொண்டு வராங்க பாருங்கள். இது வந்து யூவி கியூசின் டெஸ்ட் ரூம் போட்டிருக்காங்க. இதில் வந்து இந்த பேக் பேனல் வந்து வெந்நியில் போட்டு பார்ப்பாங்க. ஸோ பெயிண்ட் கரையுதா, அப்புறம் வந்து பல காஸ்மெட்டிக்ஸு, நம்ம நெயில் பாலிஷு, முகத்தில் போடக்கூடிய எல்லாமே ஐட்டம்லாம் வச்சுருக்காங்க, பவுட்ரு எல்லாமே இருக்குது. ஸோ அதெல்லாம் போட்டு பார்ப்பாங்க. அதனால் ரியாக்ஷன் ஆகி டேமேஜ் ஆகுதா பெயிண்ட்டுக்கு அதெல்லாம் பார்க்குறதுக்கு அந்த அளவுக்கு வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லா காஸ்மெட்டிக்ஸும் வச்சுருக்காங்க, முகத்தில் பூசக்கூடியது எல்லாமே வந்து இதில் இருக்குது. அதெல்லாம் வச்சு கூட டெஸ்ட் பண்ணி பார்க்காங்க. இந்தியாவில் என்னெல்லாம் விற்கிறாங்களோ அதெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க போல். ஸோ அப்படிலாம் டெஸ்ட் பண்ணாங்க. அப்புறம் யூவி டெஸ்ட்டு, சன்லைட்டில் வந்து யூவி இருக்கு இல்லையா, அல்ட்ரா வயலட். ஸோ அதனாலேயும் பாதிப்பு வருவான் பார்க்குறதுக்கான ஒரு டெஸ்ட்டும் நடத்துகிறாங்க. இது வந்து பேட்ரி டெஸ்ட் ரூம். ஸோ இங்கே வந்து பேட்ரி வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. டிஸ்சார்ஜு, பல கரண்ட்டு, லோ கரண்ட் அதிலலாம் வந்து எப்படி ஹேண்டில் ஆகுது அதெல்லாம் பார்க்குறதுக்காக ஒரு பேட்ரி டெஸ்ட் ரூம் இது. ஸோ இந்த மாதிரி வந்து பல டெஸ்ட்டு, ஒரு 300 அளவுக்கு டெஸ்ட்டு வந்து மைக்ரோ டெஸ்ட்லாம் பண்ணி தான் ஒரு ஃபோனை வந்து நம்ம கைக்கு வந்து ரெடி பண்ணி கொண்டு வராங்க. ஸோ ஒரு ஃபோன் தயாரிக்கிறாங்கன்னா இந்த மாதிரி எல்லா டெஸ்ட்டும் டெஸ்ட் பண்ணி தான் வந்து ஒரு ஃபோன் வந்து நம்ம கைக்கு வருது. இதுக்கும் மேலே நம்ம ஃபோன் வந்து ஏதாவது டேமேஜ் ஆகுதுன்னா அது ஆண்டவன் தான் அதுக்கு பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு டெஸ்ட் பண்ணுறாங்க. ஒரு பேட்ச்லேருந்து ஒவ்வொரு ஃபோனை எடுத்து இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணி அந்த டெஸ்ட் பண்ண ஃபோனை வந்து அப்புறம் வந்து வேஸ்ட்டாக தான் போகும். பட் ஒவ்வொரு பேட்ச்லேயும் வந்து ஒரு சில 1-2 ஃபோனை எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்து தான் அந்த பேட்ச் வந்து ப்ராசஸ் ஆகி வெளியே வருது. ஸோ இந்த அளவுக்கு மெனக்கிட்டு தான் ஒரு ஃபோனை வந்து தயாரிக்கிறாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, இந்த அளவுக்கு பல டெஸ்ட் பண்ணி தான் ஒரு ஃபோன் நம்ம கைக்கு வருதா
அப்படின்னு நினைக்கும்போது ரொம்பவே வியப்பாக இருக்குது. ஸோ இது ஒரு வித்தியாசமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வீடியோவை கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கும் காணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி குரூப்பில் என்னெல்லாமோ வாட்ஸ்அப் ஃபார்வர்ட்லாம் பண்ணுறீங்க, இதையும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் தெரியட்டும் இல்லையா? ஸோ இன்றைக்கி நம்ம வந்து இந்த ஓப்போ ஃபேக்ட்ரியில் இந்த ரெனோ 8 சீரிஸ் வந்து ஃபோன்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து டெஸ்ட் பண்ணி நம்ம கைக்கு வருதுங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்கப்பட்டு தமிழா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை இந்த விடைபெறுவது ரஷ்மாதன். தமிழில் பேசி டெக் தமிழா பாரு.